ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் எக் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி செய்கிறது எப்படி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த ருசியான எக் பிரியாணி எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். எக் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: முட்டை, கரம் மசாலா தூள், தனியாத்தூள், தயிர், வெங்காயம், தக்காளி, எண்ணெய், பச்சை மிளகாய், கிராம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி அரிசி, புதினா இலை, கொத்தமல்லி இலை, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயத்தை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி இந்த பிரியாணி செய்கிறதுக்காக நான் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து நம்ம பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். 2 கப் அரிசிக்கு நான் ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தில் தான் நம்ம கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நீங்கள் கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுக்கணும். இந்த அளவுக்கு நம்மளோட வெங்காயம் பொரிஞ்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஆயில் வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதை நம்ம அப்படியே பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் நீங்கள் இதே பேனில் விட்டுடுங்க. இதை நம்ம முட்டை பொரிச்சு எடுக்க போகிறோம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகாய்த்தூள் எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி வதக்கும் போது அது கருகி போகும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மிளகாய்த்தூளோட ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நான் 5 முட்டை இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 8 நிமிஷம் போல் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு இது மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க ஒரு ஃபோக் வச்சு. அப்போ நம்ம பொரிக்கும் போது உள்ள மசாலாவும் சரி, நம்ம பிரியாணியில் சேர்க்கும் போதும் அந்த மசாலா நல்லா முட்டையில் இறங்கும். இல்லைனா நைஃப் வச்சு நீங்கள் ஒரு கீரல் கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆயிலில் இந்த முட்டையை சேர்த்து அந்த மசாலா நல்லா நமக்கு முட்டையில் பிடிக்கணும். அதனால் திருப்பி திருப்பி நீங்கள் போட்டு விட்டுட்டே இருங்க முட்டையை. முட்டை நமக்கு அந்த மேலே உள்ள அந்த ஒயிட் நல்லா வறுத்து வரும். அந்த டைமில் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு இந்த முட்டைகளை மாற்றிடலாம். இதில் இருக்க ஆயிலை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நான் அதை பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம முட்டைகளும் ரெடி, பொரிச்ச வெங்காயமும் ரெடி. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹீட்டான குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 கப் அரிசிக்கு 4 வெங்காயம், 3 தக்காளி. 4 வெங்காயத்தில் கொஞ்சம் வெங்காயம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிட்டோம், மீதி வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கேற்ற ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, 3 பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, 4 லவங்கம், ஒரு 4 ஏலக்காய் இதெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு இது ஃப்ளேவர் வரும். அந்த மாதிரி நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும்போது கட் பண்ணி வச்சுருக்க மீதி வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கெலாம் நீங்கள் எப்போவுமே வெங்காயம் கட் பண்ணும்போது நீளமான ஷேப்பில் கட் பண்ணுங்கள். பிரியாணி வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நமக்கு வதங்கிட்டே இருக்கட்டும், நல்லா வதக்கணும். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம தயிர் மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். நான் இன்றைக்கி 1/4 கப் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. தயிர் கூடவே நம்ம கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நம்ம தயிரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த தயிரில் உள்ள கட்டிகள்லாம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்கோங்க.
இப்படி நம்ம வந்து மிளகாய்த்தூள் கரம் மசாலா தூள்லாம் தயிரில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம இதை ஊற்ற போகிறோம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு வந்து வதங்கி வந்துருச்சு. நான் வந்து அந்த முட்டையில் வறுத்த எண்ணெயையும் கூட நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இப்போ இந்த ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்கு தான் நம்ம போட போகிறோம். அதனால் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி இதெல்லாம் மசாலா பொருட்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு 3 தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் 4 எடுத்துக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தால் 3 மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தயிரும் சேர்க்க போகிறோம், அப்புறம் புளிப்பு சுவையாயிடும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விடணும். கூடவே கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு, பிரியாணிக்கு தேவையான உப்பும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். 5லேருந்து 6 பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் வந்து வெறும் மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். அது அவ்வளோ காரம் இருக்காது, அதனால நான் ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா சேர்த்து வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரை சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிப்பாக இருக்க வேண்டாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தக்காளி வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் போல் இதை அப்படியே விட்டுருங்க. அது நமக்கு நல்லா கொதிச்சு வரும். நல்லா கொதிச்சிட்டதுக்கப்புறமா இதில் 1 கைப்பிடி அளவு புதினா இலை, 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டைமில் புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு பிரியாணியில் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் சரி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா உப்பெல்லாம் தேவையான அளவு நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 2 கப் அரிசியை முன்னாடியே ஊற வச்சு எடுத்துட்டோம். ஒரு 30 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு வெறும் அரிசியை மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு தண்ணி இல்லாத அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடணும். அதே சமயத்தில் ஊற வச்ச அரிசிங்கிறதுனால அது உடஞ்சிடும், பார்த்து மெதுவாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணிங்க அப்படின்னா அரிசி உடஞ்சிரும், அப்புறம் நம்மளோட பிரியாணி வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் மெதுவாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உப்பு காரம் எல்லாமே அரிசியில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணியில் அரிசியை வந்து இந்த மசாலா பிரியாணி மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 1 கப்புக்கு 1.5 கப், 2 கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அதனால் நீங்கள் லைட்டாக மட்டும் தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கர் மூட போகிற இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரைட் ஆனியன்ஸ், நம்ம முதல்லையே ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் எடுத்து பொன்னிறமாக வறுத்து வச்சுருந்தோம். அந்த ஆனியனை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வறுத்த வெங்காயம் எல்லா பிரியாணி செய்யும் போதும் கூட நீங்கள் இதை மாதிரி சேர்த்து பாருங்கள், அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வறுத்த முட்டைகளை இது மேலே இந்த அரிசி தண்ணி அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருங்க. உள்ளே அழுத்தி வைக்காமல் மேலே நீங்கள் வச்சு விட்ருங்க.
நீங்கள் முட்டை மட்டும் எத்தனை வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடிடலாம். நீங்கள் வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் விசில் போட்டுருங்க. அந்த விசில் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்துடும், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க ப்ரெஷர் போனதுக்கப்புறம். ஃபுல் விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் ஃபுல்லாக நமக்கு அடங்கினதுக்கப்புறமா நம்ம விசிலை எடுத்துட்டு குக்கர் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரில் எக் பிரியாணி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். நமக்கு சிக்கன் மட்டன் கிடைக்காத நேரத்தில் ரொம்ப ஈஸியாக முட்டையை வச்சு நம்ம வந்து பிரியாணி பண்ணிடலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கூட இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எக் பிரியாணி உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.